இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுசுகி ஷிஃப்ட் ஓல்டு வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னா ஏசி ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நம்ம வழக்கம் போல் பேனட்டை திறந்து மீட்ரு மாட்டி செக் பண்ணோம். செக் பண்ணதில் சுத்தமாக ப்ரெஷரே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் ப்ரெஷர் லோட் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏசி ஆக்டிவேட் பண்ணி பார்த்தேன். பட் உள்ளே வந்து ப்ளோயர்லாம் ஆக்டிவேட் ஆகுது. பட் ஏசி வந்து இன்ஜினில் வந்து ஆன் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு நான் கம்ப்ரஸரை சுற்றுதான் பார்த்தேன். பட் பிளேட் வந்து சுற்றவே இல்லை, பிடிச்சிக்கிச்சு. எக்ஸ்பால் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்கு. ஸோ கம்ப்ரஸர் பிஸ்டன் உள்ளுக்குள்ளே அரைஞ்சி அப்படியே வந்து பிடிச்சிக்கிச்சனால வந்து கம்ப்ரஸரோட எல்லாவோட அலுமினி பீஸெல்லாம் வந்து டோட்டல் யூனிட் ஸ்பெட்டாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா கண்டன்சர் டியூப்பில் தெரியும், அதில் பிளாக் கலர் தெரியல, இது அலுமினியோட பீஸுங்க. ஸோ அதனால் வந்து கம்ப்ரஸரோட சீஸ் ஆனால அதோட டோட்டல் டெஸ்ட் வந்து ஏசி யூனிட் ஸ்பெட் ஆனால நம்ம வந்து கம்ப்ரஸர், கண்டென்சர், கூலிங் ஆயில் எல்லாத்தையும் மாற்றணும். கூலிங் ஆயில் வந்து வீக்காக இருந்தாலும் அதுவும் மாற்றணும். இல்லைனா திரும்பி இன்னும் ஒன் சைடு எல்லாத்தையும் மாற்றிட்டு திடீர்னு அது லீக்கேஜ் ஆச்சுன்னா திரும்பி இன்னும் ஒரு தடவை பிரிக்க வேண்டியதாக இருக்கும், 2 வாட்டி லேபர் தர வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் ஒன் சைடு எல்லாத்தையும் ஒன்றா மாற்றலாம். அதனால் இந்த வண்டியில் நம்ம கம்ப்ரஸர், கண்டென்சர், கூலிங் ஆயில் அண்ட் ஏசி டியூப் லைன் ஃபுல்லாக வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃப்ரண்டில் வந்து நான் பம்பர் பிரிச்சிட்டேன் ஆல்ரெடி. டர்போ ரிமூவ் பண்ணிவிட்டு கம்பல்சரியும் நம்ம கண்டென்சரையும் வெளியே எடுத்துருவோம். அதுக்கப்புறம் உள்ளே நம்ம பிரிச்சுட்டு கூலிங் ஆயில் எடுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த டர்போ பிரிப்போம். ஸோ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்சர் வந்து கழட்டிட்டோம். இப்போ கம்ப்ரஸர் கழட்டணும். கம்ப்ரஸர் இருக்கிற போல்டு கழட்டிட்டோம்னா அப்படியே கம்ப்ரஸர் எடுத்துனா கம்ப்ரஸர் இருக்கிற கிளச் கேஸ் பாக்கெட் கழட்டியாச்சு. கம்ப்ரஸர் வெளியே எடுத்துகிட்டு அப்புறம் ரேட்டர் ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். டஸ்ட்டாக இருக்குது. வாஷ் பண்ணிட்டு உள்ளே நம்ம கழட்ட வேண்டியதான். ஸோ ஃபஸ்ட்டு கம்ப்ரஸர் கழட்டுவோம், அதுக்கப்புறம் உள்ளே கழட்டுவோம். அதுக்கப்புறம் வெளியே வந்து நம்ம ரேட்டர் க்ளீன் பண்ணிவிட்டு ஓஸ் டியூப் லைன்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும். அவுட் சைட்லையும் இன்னர் சைட்லையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ இப்போ முதல்ல கம்ப்ரஸர் கழட்டிடுவோம். என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே கழட்ட போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இந்த ட்ரேவை எடுத்துட்டோம்னா அப்படியே கூலிங் நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த பிளாஸ்டிக் கழட்டணும், அப்புறம் இது எடுக்கணும், அப்புறம் இதை கழட்டணும், சைடில் ஒரு லாக் கொடுக்கணும், அப்படி ஒன்று கழட்ட வேண்டியது. இதுக்கு நம்ம டேஷ்போர்ட்லாம் பிரிக்க போகிறதில்ல. ஏன்னா இந்த மாடல் வந்து நம்ம கீழே கழட்டி அப்படி எடுத்தோம்னா இதுக்கப்புறம் ஒரு லேட்டஸ்ட் மாடல் கண்டிப்பாக நம்ம டேஷ்போர்ட்லாம் பிரிக்கணும். ஸோ இதை எல்லாத்தையும் கழட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டியில் வந்து எல்லாமே கழட்டிட்டோம். கம்ப்ரஸர், கண்டென்சர், கூலிங் ஆயில் எல்லாம் வண்டியாச்சு. அதே மாதிரி உள்ளே எல்லாமே கழட்டி ட்ரேவெலாம் எடுத்து உள்ளே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து புது பொருள் வந்து பார்த்திங்கன்னா புது கம்ப்ரஸர், புது கண்டென்சர், புது கூலிங் ஆயில் அண்ட் அதுக்கு வரக்கூடிய ஃபில்ட்ரு. ஏன்னா பழைய ஃபில்ட்ரு ரொம்ப டஸ்ட்டாக இருக்கனால வந்து எல்லாத்தையும் மாற்றிட்டோம். இது ஒரு 300 ரூபா கொடுத்து மாற்றுறதுக்கு என்ன குறைஞ்சா போய்டும் சொல்லிட்டு இதுவும் புதுசாக போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இதெல்லாம் வண்டியில் மாற்றணும். அதுக்கு முன்னாடி ஏசி டியூப் லைனில் வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வண்டியோட ரேட்டு பார்த்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் டஸ்ட்டு மாதிரி இருக்குது. சரி உடத்தையும் கழட்டியாச்சு. ஸோ இதையும் நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ண அப்புறம் இந்த டியூப் லைன் வந்து க்ளீன் பண்ணோம். ஏசி டியூப் லைன் வந்து நான் தனியாக எடுத்துட்டேன். லோ ப்ரெஷர் டியூப்பு. இது வந்து கரெக்டாக கம்ப்ரஸர் டியூப், கண்டென்சர் டியூப். இது வந்து ஹை ப்ரெஷர் டியூப். இது வந்து வண்டியிலேருந்து எடுத்தோம்னா கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். ஸோ வண்டியில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும். இது க்ளீன் பண்ணி முடிச்சோன்னா அதுக்கப்புறம் ஸ்பேர்ஸ் எல்லாம் வண்டியில் மாற்றிட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ண வேண்டியது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரேட்டரை வந்து நம்ம வாஷ் பண்ணுவோம். திருப்பி 4. இப்போ பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அப்ளை பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வாஷ் பண்ண வேண்டியது தான். ஸோ பார்க்க பல பலன் இருந்தாலும் உள்ளே எவ்வளோ டஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் நம்ம ரேட் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் டஸ்ட்டு உள்ளே இருக்கும். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து கம்ப்ரஸர், கண்டென்சர் மாற்றணும். அதுக்கு முன்னாடி டியூப் லைன்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ அதுதான். ஸோ ஃபஸ்ட்டு டியூப் லைனை க்ளீன் பண்ணுவோம். என்ன பண்ண போகிறோம்னா கம்ப்ரஸர் வந்து ஆயில் ஊற்ற போகிறோம். ஸோ ஆயில் இது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட் அண்ட் மேக் கம்ப்ரஸர். ஸோ அதுக்கு வேண்டிய ஆயில் கையில் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றிட்டு லாக் பண்ணி டைட் பண்ணி வச்சுட்டு உரமாக வச்சுட்டு டியூப் லைன் க்ளீன் பண்ண அப்புறம் கண்டென்சரும் கம்ப்ரஸரும் மாட்டணும். அதுக்கப்புறம் கூலிங் ஆயில் மாற்ற வேண்டியது தான். ஸோ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சு. நம்ம வந்து வண்டியில் எல்லாமே மாட்டிட்டோம். டியூப் லைன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ப்ரெஷர் ஏற்றி நீக்கி வச்சுருக்கோம். ஸோ பார்ப்போம் என்ன பண்ணியிருக்கோம் பார்ப்போம். டியூப் லைன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம இன்சைட் அவுட் சைட் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கோம். புது கண்டென்சர் வந்து மாட்டியாச்சு. நம்ம டர்போ மாட்டோம். கம்ப்ரஸரும் புதுசுங்க மாட்டியாச்சு.
இப்போ இந்த டியூப் பார்த்தீங்கன்னா வீக்காக இருந்துச்சு, ஒரு ஓல்டு டியூப். ஸோ 3 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இதுலேயும் மைண்ட் லீக்கேஜ் ஆகும்னு சொல்லிட்டு இதை நம்ம கிளிப்பிங் பண்ணி சேஃப்டிக்காக நம்ம ஸ்லீவ் போட்டிருக்கோம். ஸோ பார்த்தா தெரியும். அதேமாதிரி டியூப் லைன் இன்சைட் அவுட் சைடு எல்லாமே போட்டு நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அதேமாதிரி புது கூலிங்கள் வந்து வண்டியில் மாட்டிட்டோம். இப்போ உள்ளே மாட்டிட்டா வேலை முடிஞ்சிடும். கரெக்டாக இந்த இடத்துல பார்த்தா தெரியும். இப்போ மவுத் மாட்டியாச்சு, அதுவும் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். ஹை ப்ரெஷர் டியூப் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டில் இப்போதைக்கு பெட்டிங் வந்து வெறும் பம்பர் மட்டும்தான். ஸோ ப்ரெஷரை கொண்டு நிற்க வச்சுட்டு உள்ளே மாட்டிகிட்டு இருக்கோம். பாக்ஸ் மாட்டி முடிச்ச அப்புறம் உள்ளே ஃபினிஷ் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம கேஸ் பண்ண வேண்டியதான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து கம்பல்சரில் ஆயில் போட்டாச்சு. ஸோ நம்ம ஜஸ்ட் கேஸ் மட்டும் ஃபில் பண்ணால் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பம்பர் மாட்டிட்டு வண்டி டெலிவரி பண்ண வேண்டியதான். பட்ஜெட்டோட டோட்டல் இஷ்யூ நான் சொல்கிறேன், வீடியோ வந்து சொல்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஏன்னா நம்ம வண்டியில் வந்து கேஸ் ஏற்றிட்டோம். ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஏசி ஓடிட்டு இருக்குது. ஸோ கூலிங் நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. புது ஒர்க் வந்து நம்ம ஃபிட்டிங் பண்ணியிருக்கோம். சேஃப்டிக்காக தண்ணியில் போய் துணியை நம்ம மாற்றிட்டோம். 2 துணியும் மாற்றியாச்சு. 3 துணி இங்கே தான் இருக்குது. இப்போ வந்து உள்ளே வந்து கூலிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் நல்லாயிருக்கு. ஸோ கூலிங்கே ஓகே, ரைட். ஸோ இப்போ வந்து வண்டியில் என்ன ப்ராப்ளம், எதனால் வந்து நம்ம மொத்த ஏசி யூனிட் மாற்றணும் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,29,408 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 3.25 லட்சம் கிட்ட வந்துருச்சு. வண்டி வாகனம் இவ்வளோ தூரம் ஓடி இருக்கு. இதில் வந்து கம்ப்ரஸர் வந்து சீஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து கம்ப்ரஸர் ஒர்க் ஆகலை. அதே மாதிரி கூலிங் ஆயில் லீக்கேஜ். ஸோ கம்ப்ரஸ் சீஸ் ஆனால அது டோட்டல் டஸ்ட்டும் வந்து டோட்டல் யூனிட்டும் ஸ்வெட் ஆனால நம்ம கம்ப்ரஸர் ப்ளஸ் கண்டென்சர் கூலிங் ஆயில் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். அண்ட் சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் டியூப் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி டவுட்டாக இருந்துச்சு. அது லப்பர் டியூப் வந்து ரொம்ப வள இருந்ததுனால கண்டிப்பாக ஆயிலில் ஊறி ரொம்ப நாளாக இருந்தனால இவ்வளோ கிலோமீட்டர் ஓடுறதுனால கண்டிப்பாக வீக்காக இருக்கும். ஒன்ஸ் நம்ம இவ்வளோத்தையும் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த டியூப்பை வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் டேமேஜ் ஆகும். திரும்பி வந்து நம்ம கேஸ் ஏற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு அந்த டியூப் நம்ம கிளிப்பிங் பண்ணிட்டோம். அதே மாதிரி சேஃப்டிக்காக நம்ம 2 பின்னையும் வந்து மாற்றிட்டோம். அதே மாதிரி டியூப் லைன் எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. லோ ப்ரெஷர் டியூப், ஹை ப்ரெஷர் டியூப், அப்புறம் கம்ப்ரஸர் டு கண்டென்சர் இருக்கிற டியூப் எல்லாமே நம்ம மாற்றிட்டோம். அதுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இன்னர் ப்ளஸ் அவுட்ஸு, டின்னர், கெமிக்கல், அப்புறம் வாட்டர் எல்லாம் போட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மொத்தத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. அதேமாதிரி என்னென்ன யூனிட் மாற்றணுமோ எல்லாத்தையும் மாதிரி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பழைய பொருள்னு சொன்னால் ஏசி டியூப் லைனும் ப்ரோயர் மோட்டரும் அண்டு ப்ரெஸ் சுவிட்ச் மட்டும் தான் வண்டியோட பொருள். இது எல்லாம் புதுசு. அண்ட் ஃபில்டர் நம்ம புதுசாக போட்டிருக்கோம். ஏன்னா பழைய ஃபில்டர் ரொம்ப டஸ்ட் ஏறி இருக்கனால ஃபில்டர் நம்ம புதுசாக போட்டோம். ஸோ அதுதான் இந்த வண்டியில் வந்து தான். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சுசுகி ஷிஃப்ட் ஓல்டு. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் வரும். ஸ்பேர்ஸ்க்கு எவ்வளோ ப்ரைஸ் லிஸ்ட் ஆச்சு, நம்ம லேபருக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு லிஸ்ட்டுக்கு வரும். ஸோ கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12,500 கம்ப்ரஸர் வருது. அண்டு கண்டென்சர் பொறுத்த வரைக்கும் 2,500. அண்ட் கூலிங் ஆயில் ப்ளஸ் ஃபில்டர். கூலிங் ஆயில் 2,200, ஃபில்டர் வந்து 300, ஆக மொத்தம் 2,500. அண்ட் நம்ம ஏசி கிளிப்பிங் பண்ணது 500 டியூப் கிளிப்பிங். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 18,000 ஸ்பேர்ஸே வந்துருச்சு, வண்டியில் போட்ட ஸ்பேர்ஸ். அண்ட் நம்ம லேபர் பொறுத்த வரைக்கும் நம்ம 5,000 வாங்கியிருக்கோம் ஏசி ஒர்க் சேர்த்து. இந்த 5,000 லேபர் கிடையாது. இதில் வந்து நம்ம வந்து கேஸ் வாங்கணும், அதுக்கு வண்டிக்கு தேவையான கேஸு, அப்புறம் கம்ப்ரஸ் வேண்டிய ஆயில், அப்புறம் ஏசி டியூப் லைன் க்ளீன் பண்ண டின்னரு, கெமிக்கல், அப்புறம் இந்த மாதிரி சில குட்ஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கியிருக்கு. அதில் போயிடும். மீதி நம்ம கையில் லேபர் நிற்கும். ஸோ வெறும் லேபர்னா 5,000, அதில் 5,000 நமக்கு லேபர் கிடையாது. அதில் சம் அமௌண்ட் வந்து நம்ம ஃபுல் டே வேலை பார்த்தது, கூலிங் ஆயில், கம்ப்ரஸர், கண்டென்சர் எல்லாத்தையும் ரிமூவ் வந்து ரீஃபிட்டிங் பண்ணது, வெளியே நம்ம ரேட்ரு க்ளீன் பண்ணது, சர்வீஸ் வாஷ் பண்ணது, ப்ரோயர் மோட்டர் வந்து க்ளீன் பண்ணது, இந்த மாதிரி ஒன்ஸ் டோட்டல் ஒர்க் வந்து கவர் ஆகும். ஸோ இது வந்து லேபர் அப்படின்னு மொட்டையாக போகாது. இவ்வளோத்தையும் மேட்ச் பண்ணி தான் அதில் சம் அமௌண்ட் போயிட்டு மீதி அமௌண்ட் தங்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம வந்து 23,000 டோட்டலாக இந்த வண்டி வேலையை முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அடுத்து ஒரு 2-3 இயர்ஸ்க்கு நம்ம ப்ராப்ளம் கிடையாது. மேபி ஃப்ரண்ட்டில் மட்டும் கண்டென்சர் ரேட்டு மட்டும் சர்வீஸ் பண்ணால் மட்டும் போதும். மற்றபடி உள்ளே நம்ம வைக்க வேணால், கம்ப்ரஸ் வைக்க வேணால். கம்ப்ரஸ் கண்டிப்பாக ஒரு 2-3 இயர்ஸ் வந்து ஓடும். அடுத்து 1 lakh அதுக்கு கன்ஃபார்ம் நல்ல குவாலிட்டியாகவே ஓடும். வெயிலுக்கு இது வேறு குவாலிட்டியாக நம்ம வந்து ஓன் போர்டு வண்டிக்கு பண்ண முடியாது. ஏன்னா இந்த வண்டியில் சுத்தமாக ஏசி ஒர்க்கால இப்போ அப்படியே கண்ணாடி பூக்கிற அளவுக்கு தெரிதான் தெரியல, கண்ணாடி அப்படியே பூத்துருக்கு. ஸோ அந்தளவுக்கு சில்னஸ் வருது. ஸோ இதுவே போதும், வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் போதும். ஸோ அவ்வளோதாங்க ஐஸ், இந்த வண்டியோட பட்ஜெட் முடிஞ்சிச்சு. ஸோ உங்கள் வண்டியில் ஏசி வேலை செய்யலனாலையோ, இல்லை சம்மர் டைமில் சுத்தமாக கூலிங்கே வரலனாலையோ, இல்லை வெயிலுக்கு கூலிங் பத்தலனாலையோ பிரச்சனையே இல்லை. சென்னை இன்ச்சி பின் பிஸ்டா காரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்கள் காருக்கு ஏசி சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா கான்டெக்ட் பண்ணுங்கள்.
கான்டாக்ட் டீடைல்ஸ் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் கமெண்ட் செக்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்க. வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் இமெயில் ஐடி, இன்ஸ்டாகிராம் அண்ட் கூகுள் மேப் எல்லா லொக்கேஷனும் இருக்கு. எல்லா வகையான ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ நீங்க அப்படி என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க, அது பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க இந்த வீடியோ கொடுக்குற லைக்ஸ் மூலமா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட்ல காட்டும், சேனல் க்ரோத் ஆகும், ஃபியூச்சர் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதுதான் guys, இந்த வீடியோட முடிஞ்சு போச்சு. அண்ட் ஒன் மோர் திங், அவனா வந்து இவன் ஷிஃப்ட் போடுறான், அப்புறம் வந்து Hyundai வெஹிக்கிள்ஸ், Suzuki வெஹிக்கிள்ஸ் மட்டுமே ரிப்பீட்டா போடுறான், மற்ற வண்டிலாம் போடலன்னு கவலைப்படாதீங்க. வண்டி வந்தானா நான் வீடியோ எடுத்து போட முடியும். இதுவும் வரல, இதுதான் ரிப்பீட்டடா வருது. டீ போர்டு வண்டி ரிப்பீட்டடா வருது. Hyundai வெஹிக்கிள்ஸுக்கும் அண்ட் Suzuki வெஹிக்கிள்ஸ் தான் ரிப்பீட்டா வருது. ஸோ அதை தான் நான் போட முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க, நான் முடிஞ்ச உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். அண்ட் ஃபைனலி ரெஸ்ட் இன் பீஸ். இன்னொரு ஆசமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்.